ஹலோ கைஸ், இந்த மாதிரி கிரிக்கெட்டில் வேறு எங்கேயாவது இருந்தாங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கையில் மேட்ச்சு, அந்த கையில் பாருங்கள் சில்லி போட்டிருக்கான். எப்படி இருந்தாலும் ரெசிபி நல்லா தான் இருக்கும். அது என்னோடய ஸ்பெஷல் தான். வறுக்கே பாதி வாங்கி சாப்பிடுவோம். நல்லா சொல்லி போட்டு கொடுத்தா நான் தான் எனக்கு சொல்லி கொடுத்தேன். நீ தான் பண்ணி கொடுத்தேன் எனக்கு நிறையா. எல்லாமே நான் போட்டு கொடுத்துட்டேன். லாஸ்ட்டில் வறுக்கிறது மட்டும் அவன் வரிச்சிட்டு என்னோட எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள் சில்லி.